லட்சு நீ என்ன பண்ற? சிக்கன் 65 பண்றேங்க. என்னென்ன பண்ணி வச்சிருக்க? சிக்கன் வெட்டி வச்சிருக்கீங்க. இது என்ன? இது எதுக்கு? இது எதுக்கு? இது பேபிஸ்க்கு, இது நமக்கு. இது ஸ்பைசி இல்லாம. இதெல்லாம் பிரியாணிக்கு. பிரியாணிக்கு. குட். பிரபு நீங்க என்ன பண்றீங்க? சிக்கன் பிரியாணி. இப்போதான் ஆரம்பிக்கிறேன். ஸ்பைசஸ் போட்டாச்சு. தென் இப்போ 4 பெரிய வெங்காயம் போட்டு ரொம்ப நேரம் கிண்டணும். ஓகே. லைட் இது போடு. பாப்போம் முடியறது எப்படி வருது. என்று சொல்லிட்டா. ஆமா.